சிவனுடன் சம்பந்தமாவது என்பது திருமூலர் வாக்கு. அவ்வாறு உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரிய இறைவனுடன் சம்பந்தமாவதற்காய் கூட்டப்பட்டிருக்கும் சைமனரி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கிறோம். தமது தவில் நாதஸ்வர இசையால் செவிகளை குளிர்வித்த திரு சத்தியமூர்த்தி மற்றும் திரு வைத்தீஸ்வரன் அவர்களுக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து திருமுறை பன்னிசை ஓதி இறைவனையும் எம்மையும் மகிழ்விப்பதற்காக ஓதுவார் மூர்த்தி அரிஹர தேசிகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பொழித்த கடல் போற்றி ஆழிமிசை திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி நல்ல வீ
நல்ல நல்ல அடியாரவைக்கு மிகவே ஆதரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவைக்கு மிகவே விலை சென்னல் துண்ணி வலச்சம் பொன்னெங்கும் நிகழ நான் முகல் ஆதியாய பிரமாபுர மறைஞான ஞான முனிவன் தானுறு கோரும் அடியாரை வந்து நல்லி யாதவண்ணம் உரைசை ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அறச்சாழ்வராயானை நமதே குருவாயருவ உடனாயிலதாய் மருவாய் மலராய் மன்னியாய் ஒளிய கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் அருவாய் அருள்வாய் குகனே தென்னாருடைய சிவனே போற்றி சைவ சமய குரவர்களை முன்னிறுத்தி நாகமாத்த நம் பெருமானை துதித்து திருமுறை பன்னிசை வழங்கிய ஓதுவார் மூர்த்தி அரிஹர தேசிகர் அவர்களுக்கு அவருக்கு பக்க இசை வழங்கிய சுபாங்கன் நிர்மலேஸ்வரன் அவர்களுக்கும் எமது நன்றிகள்.
Welcome to the inaugural function of Saivaneri Conference 2014. His Holiness, the Chief of Nalli Aatheenam, Sri Lesari Somasundara Paramacharya Swamigal, His Holiness, the Chief of Dharumapura Aatheenam, Maunaguru Dr. Kumaraswamy Thambiran Swamigal, President of the Saiva Manram, Mr. Sellaiya Thava Balachandran, the Coordinator of this conference, Mr. Manikam Arjunamani, members of the Parliament, both state and federal, the Mayor of Holroyd City Council, distinguished guests from overseas and local, respected elders and friends. Good morning. Here we are on a beautiful August Saturday morning hosting a Saivaneri conference in the heart of Western Sydney. Who would have even imagined this when this particular location was chosen as the best one yet for the Saiva Temple over 20 years ago? Although our temple is banked on either side by the motorway and the highway that is constantly busy, we, the Saivites of Sydney, have found the perfect spot that provides us with inner peace, calmness, and happiness. Over the years, as the Saivite population of Sydney increased, the Sydney Murugan Temple established itself as one of the leading Saiva organisations of not only Sydney, but in fact the world. Therefore, it is only appropriate and fitting that a religious conference of this magnitude is held right here in Sydney at the Sydney Murugan Temple. A conference that has attracted many learned guests from all over the world, in particular Sri Lanka, India, and Malaysia. A conference that will not only feed you with knowledge, but one that promises to inspire you. A conference that questions your beliefs and challenges your thoughts. A conference that aims to promote the core values of tolerance, fairness, equality of opportunity, peace, and compassion, which effectively is what Saivism is all about. Because Saivism is the supreme, because in Saivism, the supreme being, the Lord Shiva himself, is the embodiment of love. Although Saivism is a religion in an overall sense, it is in fact simply the way of life. It teaches us the right way of living. So ladies and gentlemen, boys and girls, let's get immersed in the proceedings of the next 2 days and learn to be better human beings the Saivite way. பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் பெருகலாம் தவம் பேதமை தீரலாம் திருகலாகிய சிந்தை திருத்தலாம் பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் மருகலான் அடிவாழ்த்தி வணங்கவே எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவுருளையும் தருமையும் கமலையும் விரிதமிழ் கூடலும் திருநகராக இருந்து அருள் செங்கோல் வச்சுகின்ற எங்களுடைய குருமகாசன்யானத்தினுடைய பொன்னார் திருவடிகளை திசை நோக்கி வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய நாள் ஒரு நன்னாள். சிட்னி முருகன் சைவநெறி மாநாடு நேற்றைய நாள் தொடங்க பெற்று இரண்டாம் நாளாக இன்றைய நாள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் எழுந்தருளி அருளாசி வழங்குவதற்காக எழுந்தருளி இருக்கின்ற நல்ல ஆதீனம் மகாசன்னிதானத்திற்கு நமது போற்றுதல்களை தெரிவித்து, சைவ நெறி நமக்கு நான்கு வகை நெறிகளை காட்டுகிறது. கடவுள் பக்தியை நெறிப்படுத்துவது சமயம், அடுத்து ஜீவகாருண்யத்தை காட்டுவது நம்முடைய சமயம், மனித நேயத்தை காட்டுவது நம்முடைய சமயம், மனித பண்பாட்டை காட்டுவது நம்முடைய சமயம். இது எல்லோருக்கும் பொருந்தது, எல்லா சமயத்தாருக்கும் பொருந்தியது. அதனால்தான் திருமூலர் சொன்னார், யாவருக்குமாம் அப்படின்னு சொன்னார். யாவருக்குமாம் என்றால் எல்லோருக்கும் என்று ஒரு பொருள், யாவருக்கும் ஆம் எல்லாராலையும் இது முடியும் என்கின்ற ஒரு தத்துவமும் அதில் அமைந்திருக்கிறது. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, இது இறை வழிபாட்டினை காட்டுகிறது. கோயிலுக்கு செல்கிறோம்,
கோயிலுக்கு செல்லுகின்ற போது நாம் அர்ச்சனைக்கு மலர் கொண்டு செல்லலாம். மலர் கிடைக்காவிட்டால் அங்கே இருக்கின்ற பச்சிலைகளையாவது கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். வழிபாடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பது நம்முடைய சமயம் நமக்கு உணர்த்துகிறது. பூவும் நீரும் கொண்டு வழிபாடு ஆற்றுதல் திருக்கோயில் வழிபாட்டிற்கு முக்கியம். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டு என்று நம்முடைய திருமூலர் காட்டுவார். ஆகையினால் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்பது இறை வழிபாட்டையும், யாவருக்குமாம் பசுவிற்கு ஓர் வாயுரை என்பது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையும் காட்டுகிறது. ஜீவகாருண்யம் ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் அனைத்துக்கும் உள்ள தன்மையை தான் ஜீவகாருண்யம், அந்த உயிர் வாழ்வதற்குரிய இரக்கம் காட்டுதல் என்று பேசப்படுகிறது. இரக்கத்தன்மை தான் நம்முடைய சமயத்திலே மிக முக்கியமாக போற்றப்படுகிறது. ஆகையினால் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்று சொன்னார். வாயுரை, அந்த வாயுரை எப்படி இருக்க வேண்டும் என்று சண்டிகேஸ்வர நாயனாருடைய வரலாற்றிலேயும் ஆனாய நாயனாருடைய வரலாற்றிலேயும் காட்டப்படுகிறது. பசுவிற்கு இந்த நாட்டிலே மிகப்பெரிய முதன்மை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பசுவிற்கு ஒரு வாயுரை கொடுக்கின்ற போது பசு மாட்டிலே உடல் முழுவதும் தெய்வங்கள் பற்றி இருப்பதால் நாம் கோமாதா எங்கள் குலமாதா என்று போற்றுகின்ற பண்பாடு நமக்கு இருக்கிறது. மிக உயர்ந்த குலத்திலே தோன்றி அந்தனராக விளங்கிய சண்டிகேஸ்வர நாயனார் மாடு மேய்த்தார், ஆனாய நாயனார் மாடு மேய்த்தார். மிக உயர்ந்த கடவுளராக போற்றப்படுகின்ற கிருஷ்ணர் மாடு மேய்த்தார், அதற்காக தான் அவருக்கு கோபாலன் என்றெல்லாம் பெயர். மழையிலிருந்து மாடுகளை காப்பாற்றியதனால் கோவர்த்தன மலை என்று அந்த மலையை பேசுவார்கள். ஆகவே அந்த பசுவிற்கு காட்டுகின்ற இரக்கம் நாம் இறைவனுக்கு காட்டுகின்ற இரக்கமாக போற்றப்படுகிறது. அதுவும் முடியாவிட்டால் நாம் உண்ணுகின்ற போது ஒரு பிடி உணவு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த உணவு என எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருக்குறோம். சாப்பிடுகின்ற போது அடுத்தவருக்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஒம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பது வள்ளுவர் பேராசானினுடைய வாக்காக விளங்குகிறது. ஆகையினால் உண்ணும்போது ஒரு பிடி நாம் இறைவனுக்கு கொடுக்க வேண்டும், இறைவனுடைய அடியார்களாக இருக்கின்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதனால் தான் நடமாடுங்கோயில் நம்பருக்கு ஒன்றியின் படமாடுங்கோயில் பகவர்க்கு ஆகும், படமாடுங்கோயில் பகவர்க்கு ஒன்றியின் நடமாடுங்கோயில் நம்பருக்கு ஆகா என்று சொன்னார் திருமூலர். ஆகையினால் இந்த இறை அடியார்களுக்கு உணவு கொடுத்தல் நம்முடைய பண்பாட்டிலே மிக உயர்ந்த பண்பாடு. நமக்கு இரண்டு பண்பாடுகள் தான் பேசப்பட்டிருக்கிறது தமிழர்களுக்கு. ஒன்று, இது போன்று திருவிழாக்களை கோயில் திருவிழாக்கள் வீட்டு திருவிழாக்கள் இவைகளை நடத்துவது. மற்றொன்று, வருகின்றவர்களுக்கு உணவு கொடுத்து விருந்தோம்பல். இந்த இரண்டும் நாங்கள் தமிழர்கள் செய்வது உண்மையாக இருக்குமேயானால் இந்த எலும்பு பெண்ணாக வேண்டும் என்று சேக்கிழார் பெருமான் சொட்டுகிறார். மண்ணினில் பிறந்தார் பெரும்பையின் மதிசூடும் அண்ணலார் அடியார்தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகென உழைப்பார் என்று சொல்வார். ஆகவே இரண்டு விழாக்களிலே ஒன்று உணவு கொடுத்தல், அதனால் யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை அது கொடுக்க முடியாவிட்டால் யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு பிடி அதுவும் என்னால் முடியாது, இன்னும் எளிமையான வழிபாடு இருக்கிறதா என்று கேட்டார். பேசுகின்ற போது அன்போடு பேசுங்கள், அதுவே இறைவனுக்கும் நாம் முத்திக்கு செல்வதற்கு ஒரு வழிகாட்டி என்று காட்டுகின்றார். ஆகையினால் யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று திருமூலர் காட்டுகிறார். நம்முடைய சமயம் நான்கு வகை நெறிகளை புகட்டுகிறது. அந்த புகட்டுவதிலே இறை வழிபாடு, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனித பண்பாடு, மனித நேயம், இந்த நான்கு கொள்கைகளை பரப்புவதற்காகத்தான் சைவத்தினுடைய நெறியை உலகறிய செய்ய வேண்டும் என்பதற்காக சிட்னி மாநகரத்தில் முருகன் கோயிலுடைய வளாகத்திலே மிக அற்புதமாக இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கங்களை பல்வேறு செஷன் கருத்து அரங்குகள் மூலமாக கட்டுரைகளின் வாயிலாகவும் அவர்கள் இங்கே இரண்டு நாட்களாக செய்ய இருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய மாநாடு துவக்க விழாவினுடைய
நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறோம். சமரசூரபன் மாவை தடிந்த வேல் குமரந்தாதென கொளம்பமவிய அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது அழுடையார்களே. உருவாய் எருவாய் உலகாயிலதாய் மெருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைவருக்கும் காலை வணக்கம், குட் மார்னிங். சிட்டி முருகப்பெருமானுடைய திருவள்ளோடு நெல்லை குருமணியின் பாதம் பணிந்து நிகழ்ச்சியை சிறப்பு செய்து ஈழத்தமிழர்களை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற தருமபுர ஆதீன கட்டளை தம்பிரான் முத்துக்குமாரசாமி தம்பிரான் சுவாமிஜி அவருடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் என்றும் நன்றிகளோடு நிகழ்ச்சியை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர், நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற சைவநெறி மன்றத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள், சிட்னி வாழ் சைவத்தமிழ் மக்கள், அறிவிப்பாளர்கள் எல்லோரும் இன்றைய காலை வேளையிலே சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். கந்தபுராண கலாச்சாரத்தை நம்பத்தியிலே விதித்து தந்த முருகப்பெருமான் இந்த சிட்னி நகரையே ஆழ்வதோடு மட்டுமல்ல இந்த ஆஸ்திரேலியாவையும் சேர்த்து சர்வதேசத்தையும் தன்னகத்தை கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானாக இருப்பதனாலே இன்றைக்கு உலகளாவ ரீதியிலே இருக்கின்ற எல்லோரும் இந்துக்களாக இருக்கின்ற சைவ சமயத்தவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி சைவ நெறியை மேலும் வளர்க்க வேண்டும், அதனுடைய சிந்தனைகளை மக்கள் மத்தியிலே விதைக்க வேண்டும் என்று இன்றைக்கு இரண்டாம் நாள் நிகழ்வாக இந்த நிகழ்ச்சி இந்த மண்டபத்திலே காலை வேளையிலே கூடியிருப்பது. உண்மையில் இந்த குளிருக்கு மத்தியிலே இங்கூட நீங்கள் எல்லோரும் இங்கே அமர்ந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது இந்த சமயத்தினுடைய ஒளிமியங்களை பேண வேண்டும் என்பதற்காகவே இங்கே நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இன்றைக்கு இலங்கையிலேயும் இந்தியாவிலேயும் மலேசியா சிங்கப்பூரிலே மலே எல்லா நாடுகளிலிருந்தும் இங்கே அன்பர்கள் வருகை தந்து தங்களுடைய கட்டுரைகளை இங்கே சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். நல்லதொரு அழகான மலர் இந்த மண்ணிலே வழிபெற இருக்கின்றன. இந்த மலருடைய ஆவணம் இந்த மண்ணுக்கு மட்டுமல்ல இங்கெல்லாம் தமிழன் இருக்கின்றானோ தமிழ் கடவுளாக இருக்கின்ற முருகப்பெருமானுடைய பெருமையை புகழை கூறுகின்ற ஒரு நிறைவான மலர் இங்கே வெளிவர இருக்கின்றது. பார்க்கின்ற பொழுது இந்த மகாநாட்டு ஏற்பாட்டாளர்களுடைய சிந்தனைகளை நானும் உங்களோடு சேர்ந்து சிந்திக்கின்றேன். இன்றைய கால சூழ்நிலையிலே பல இன்னல்களுக்கு மத்தியிலே ஒவ்வொரு இனங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது நேரத்திலே இந்த இனங்களை ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற ஒரு மகாநாடாக இந்த சிட்னி மகாநாடு அமைந்திருப்பதை நான் இங்கே உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையிலே இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகின்றோம். இங்கே இரண்டு விடயங்களை சுவாமிஜி அவர்கள் சுட்டி காட்டினார்கள். இந்த பசுவை பேண வேண்டும் என்பதும் இறை வழிபாடு சிந்திக்க வேண்டும் என்பதையும் சுவாமிகள் சுட்டி காட்டிய அந்த பாதையிலேயே நானும் இதை சுட்டி காட்ட விரும்புகின்றேன். ஏனென்றால் இங்கே எங்கு பார்த்தாலும் இந்த நந்தி கொடி பசுவினுடைய அடையாளம். நந்தி என்றாலே பசுதான். அங்கே இரண்டும் ஏதுவாக இருந்தாலும் பசுவாக இருந்தாலும் இரண்டும் இந்த கோமாதாவுடைய அடையாளத்தை காட்டுகின்ற வகையிலே இந்த நந்தி கொடி ஏன் எல்லா இடமும் பறக்கப்பட்டிருக்கின்றார்கள் கேள்வி இருக்கின்றது. இங்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எங்கெல்லாம் இந்துக்கள் வாழ்கின்றார்களோ சைவ சமயத்தினர் வாழ்கின்றார்கள் அவர்கள் நந்தியை பேணுகின்ற ஒரு வகையிலே இந்த நந்தியை கொடிகளிலே அமைத்து இந்த விழாக்களிலே மட்டுமல்ல நிதானமே அலங்காரமாக வைக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். அதற்காகத்தான் சுவாமி அவர்கள் யாவர்க்குமா ஒருவருக்கு ஒரு பச்சிலை யாவர்க்குமா உண்ணும் போது கைப்பிடி யாவர்க்குமா பசுவிற்கு ஒரு வாயுரை. ஏன் இந்த பசுவை சொன்னார்கள்? எத்தனையோ பிராணி இருக்கின்ற சிங்கம் புலி கரடி குரங்கு மான் எல்லாம் இருக்கின்றன. பசுவைத்தான் இந்த சமயம் சொல்லி நிற்கின்றது என்பதற்கு கேள்வி இருக்கின்றது. இளைஞர்கள் இங்கே இளைஞர்களுக்குத்தான் நான் கருத்து சொல்லுகிறேன். இளைஞர் வரவில்லை, ஆனால் இங்கே அறிவிப்பாளர்கள் இரண்டு பேரும் இளைஞர்களாக இருக்கின்றதுனாலே அவர்கள் இந்த செய்தியை கொண்டு செல்வார்கள் என்பது என்னுடைய விருப்பம். என்றால் நாங்கள் பழசுகள் கூடி கதைப்பது இது எங்களுடைய வேலை. பழசாகிட்ட என்ன வேலை? கோயிலில் உயர்ந்து பிராணம் முடிக்கிறது வரம் முடிக்கிறது இதை கூடி பேசிட்டு போவோம். இளையவர்களை நாங்கள் சிந்தனைக்கு கொண்டு வர வேண்டுமே, அதான் இந்த மகாநாட்டிய துணிப்பொருளாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதனாலே இளையவர்களுக்குத்தான் நாங்கள் விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதே இந்த கொடிகள் எல்லாம் வளவெல்லாம் வச்சிருக்கிறார்கள் என்று இளையவர்கள் கேட்கிறார்கள். இதில் இந்த மாடு அதாவது ஒரு பிராணி, அது சிறிய பிராணி,
அது மரம் கழிக்கும் சரம் கழிக்கும் அப்படிப்பட்ட ஒரு பிராணியை நீங்கள் இந்த கொடிகளிலே அமைத்திருக்கின்றீர்கள். இதற்கு என்ன காரணம் என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கின்ற. அதற்கு தான் சுவாமிகள் அந்த திருமந்திரத்தை அழகாக சொன்னார்கள், பசுவை சொன்னார்கள். ஏன் ஒரு காகத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு வெறும் பிராணியை சொல்லியிருக்கலாம், பசுவை சொன்னதற்கு என்ன காரணம் என்பது பல வரலாறுகளூடாக எங்களுடைய சமயத்துக்கு புராணங்கள் ஆதாரமாக இருக்கின்றன, திருமுறைகள் ஆதாரமாக இருக்கின்றன, 18 சாஸ்திரங்கள் ஆதாரமாக இருக்கின்றன, வேத சிவாகமங்கள் ஆதாரமாக இருக்கின்றன. அதனால் ஏன் ஞானசம்பந்தரி சேர்க்கலாய் சொல்கின்ற பொழுது வேத நெறி தலைத்து ஓங்க மிகு சைவத்துறை விளங்க. துறை என்பது படிகள். நாங்கள் ஒரு வீட்டுக்கு போக வேண்டும் என்றாலும் படி இருக்கின்றது, முருகனுடைய கோயிலுக்கு போக வேண்டும் என்றாலும் படி இருக்கின்றது, வாழ்க்கைக்கும் ஒரு படிமுறை இருக்கின்றது. அதன் படி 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 என்று சொல்வார்களே நம்முடைய தமிழிலே. படிப்பது என்னத்தை? வாழ்க்கையைத்தான் படி. நூலை படித்து விட்டால் மட்டும் போதாது, வாழ்க்கையையும் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கு சொல்லுவார்கள், வீட்டுக்கு வீடு வாசல் படி என்று சொல்லுவார்கள். யாழ்ப்பாணத்திய தமிழ் மொழியிலே பழமொழி சொல்லுவார்கள், வீட்டுக்கு வீடு வாசல் படி. வாசல் படி இல்லாவிட்டால் வீடு இருக்காது. அதனாலே படித்தல் படிக்கிறது படிப்பு. அதான் தலையே நீ வணங்கா என்று அப்பர் சுவாமிகளும் தலைக்கு சொன்னார். மற்ற உடம்புக்கு சொல்லவில்லை, தலையை வணங்கினால் உடம்பு முழுவதும் வணங்கும். அதனாலே தான் படித்தல் என்பதுதான் மனிதனுடைய வாழ்க்கையிலே எவன் படிக்க மறக்கின்றானோ அவன் வாழ மறக்கின்றான் என்பது கவிஞனுடைய சிந்தனை. அந்த வகையிலே படிப்பதனாலே மனிதன் வாழுகின்றான். அதனாலே படித்து விட்டால் நாங்கள் வீட்டு வாசலில் நிறைகுடம் வைக்கின்றோம். அதற்கு பேர் என்ன? நிறைகுடம். நிறைவாக இருப்பதனாலே அது நிறைகுடம் என்று சொல்லுகிறோம். அதுக்குள்ள நிறைய தண்ணி இருக்கோ இல்லையோ சரியா நமக்கு தெரியாது. ஆனால் அதற்கு பேர் வரவேற்பு நிறைகுடமாக வாசலில் நாங்கள் அமைத்துக் கொள்ளுகின்றோம். நிறைவாக இருக்கின்றதனுடைய அர்த்தம் என்ன? நாங்களும் நிறைவாக இருக்கின்றோம். வெளியிலே இருக்கின்ற நிறைகுடம் எவ்வளவு நிறைந்திருக்கின்றனவோ அதுபோல உள்ளுக்குள்ளவர்களும் நிறைவாக இருக்கின்றன. விருந்தோம்பலை சொன்னார்கள் சுவாமிகள். அவர்கள் சொன்னதையும் நான் தொட்டு உங்களுக்கு வாழ்த்து செய்தியாக சொல்லுகின்றேன். அந்த வகையில் இந்த பசுவை நம்முடைய சமயம் போற்றுகின்றதுன்னு சொன்னால் அதே ஞானசம்பந்த கூட தேவாரத்திலே வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வேந்தனுவோங்க ஆழ்க தீயது எல்லாம் அரண்நாமமே. இறைவனுடைய நாமம் சூழ்வதற்கு இந்த பசுவினுடைய தன்மை கூறப்பட்டிருக்கின்றன. புவினுக்கு அருங்கலம் பொங்குதாமரை ஆவினுக்கு அருங்கலம் என்று அப்பர் சுவாமிகளும் தேவாரத்தில் அழகா. அதனால் இந்த ஆவினத்தை பற்றி இந்த பசுக்களை பற்றி எங்களுடைய தேவாரம் பெரிய புராணம் எங்களுடைய காவியங்கள் அழகாக சொல்லியிருக்கின்றன. அது ஒரு கருத்து இருக்கின்றது. பட் இந்த பசுவினுடைய தன்மை என்னவென்றால் எவ்வளவுதான் நாங்கள் எந்த வகையான தீவனங்களை கொடுத்தாலும் ஒரு சுத்தமான திரவமான இருக்கின்ற பாலை நமக்கு பொழிந்து கொண்டே இருக்கின்றன. எந்த நேரத்தில் கேட்டாலும் சொல்வார்கள் பிராமணன் வீட்டு பசுவுக்கும் அங்கே இருக்கிற வாழைக்கும் உய்வு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிராமண வீட்டில் இருக்கிற பசுவுக்கு என்ன திடீர்னுமே பாலை கறப்பாங்களாம். தமிழகத்தில் சாமிக்கு தெரியும், திடீர்னு பாலை பரப்போம். நம்ம ஊரில் காலையில் கறப்போம், அப்புறம் சாயந்தரம் கறப்போம். ஆனால் பிராமண வீட்டில் அப்படி யாராவது வந்துட்டா காப்பி சாப்பிடணும்னா உடனே பாலை போய் கலந்து சூடாக்கி பால் போட்டு கொடுத்து காப்பி போட்டு கொடுப்பாங்கன்னு சும்மா பழமொழி சொல்லுவாங்க. அதோட வாழை மரம் அங்கே ஒழுங்காக இருக்கேன்னா யாராவது வந்துட்டா சாப்பாடு போடணுமே. அப்போ இன்றைக்கி வந்த குறுத்த வட்டி வட்டி வாழையில் சாப்பிட போடுவாங்க. அது தமிழ்நாட்டில் இங்கே ஏற்பாடு நடந்த பண்பாடு இருக்குது. அதனாலே இந்த பசுவுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதனாலே தாயினுடைய பாலை ஒத்ததாகவே நமக்கு தெரிகின்றது பசு. அது மட்டும் இல்லாமல் பஞ்ச திரவியங்கள் பஞ்ச கவ்யங்கள் என்று சொல்லுவாங்களே பூஜை வழிபாட்டிலே பால் அதிலிருந்து விளைகின்ற நெய் அதிலிருந்து தயிர் அதனுடைய சலம் அதனுடைய மலம் இரண்டு ஐந்தும் நம்முடைய பூஜையிலே முக்கிய இடம் பெறுகின்றன. அது இல்லாவிட்டால் நாங்கள் பூஜை பண்ண முடியாது. அது சுத்திகரித்து தான் நாம் பூஜைக்குரியவராக ஆகின்றோம். அதனால் பஞ்சகவியம் என்று அதற்கு பெயர் வச்சுக்கிறோம். இன்னொன்று மற்றது எந்த நாட்டில் இருந்தாலும் இங்கே அமெரிக்காவில் இருக்கிற அம்மா பசு கூட மம்மி என்று அழுவதில்லை, அம்மா என்று தான் அழுகின்றது. எந்த பிராணிக்கும் இந்த சத்தம் கிடையாது. காகமாக இருந்தால் என்னம்மா, வேறு வேறு உயிர்கள் என்னமாக இருந்தால் என்ன, வேறு வேறு சத்தங்கள் போடும். ஆனால் பசு ஒன்று தான் தாயினுடைய சொல்லை நமக்கு சொல்லித்தருகின்ற அம்மா என்று எங்கிருந்தாலும் அம்மா தான் ஆடும். இப்போ நீங்கள் அடித்து போட்டு விட்டாலும் இந்த ஊரில் இருக்கிற பஸ்ஸு வேறு சத்தம் போடாது. இங்கே இருக்கிற பஸ்ஸும் அம்மா என்று தான் ஆடும், இந்தியாவில் இருக்கிற பஸ்ஸும் அம்மா என்று தான் ஆடும், இலங்கையில் இருக்கிற பஸ்ஸும் அம்மா என்று தான் ஆடும். ஆனால் இந்த பிராணிகளுக்குள்ளேயே அம்மா என்று சொல்லை நமக்கு சொல்லித்தருவது பசுகினம். அதனாலே அதை இன்னும் ஒன்று அதைத்தான் நாங்கள் கால்நடை என்று சொல்லுகின்றோம். தமிழிலே அதற்கு பெயர் கால்நடை என்று சொல்லுகின்றோம். ஆனால் நாங்களும் காலால் நடக்கிறோம், ஆனால் எங்களுக்கு கால்நடைகள் என்று சொல்வதில்லை. அந்த இனத்தை மட்டும் காலாலே நடக்கின்ற இனம் என்று சொல்லுகின்றோம். ஏனென்றால் அது காலாலே நடப்பது மட்டுமில்லை, அறிவை சார்ந்து நடக்கின்ற பிராணி.
இது உலகிலே உள்ள அதனாலே பசுவை நம்முடைய சமயம் போற்றுகின்ற ஒரு மரபை கொண்டிருந்தது. அதனாலே நம்முடைய சமய விழாக்களில் இந்த நந்திக்கொடியை அடையாளமாக வைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு மதங்களுக்கும் அடையாளங்கள் இருக்கின்றன. எங்களுடைய மதத்துக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனாலே கந்த புராணத்திலே பல வரலாறுகள் இருக்கின்ற நந்தியம் பகவானுடைய செய்திகளை நமக்கு சொல்லுகின்ற வரலாறு. இங்கே ஆய்வாளர்கள் அதற்குரிய கருத்துக்களை சொல்லுவார்கள். அந்த வகையில் இந்த நந்தி கொடியை ஏன் இங்கே எல்லா இடமும் பிரசன்னமாக வைத்திருக்கின்றார்கள் என்பதற்குரிய கருத்துக்களை இந்த இளைய தலைமுறையினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்திலே தெரியப்படுத்தி தொடர்ந்தும் நாளைய தினம் இங்கே பல கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். அதைத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னார்கள், நீள நினைந்து அடியேன். தேவாரங்கள் நிறைய கருத்துக்களை நமக்கு சொல்லுகின்றன. நீளமாக நினைப்பது என்பது எவ்வளவு தூரம் என்பதுதான் கேள்வி. அரை மைலா, முக்கா மைலா, கிலோ எவ்வளவு கிலோமீட்டர் நாங்கள் சிந்திப்பது. அதான் சுந்தரமூர்த்திகள் சொன்னால், நீ எங்கெல்லாம் இருக்கின்றாயோ அங்கெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மகாநாடுகள் ஏன் நடக்கின்றன. எங்களெல்லாம் கூப்பிட்டு நிகழ்வு சார்ந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் சிலங்காந்து வர்ணாமுகத்தில் எங்களை தெரிஞ்சிருக்கணும். சரியான கஷ்டம், கையெல்லாம் வைக்க சொல்கிறாங்க, அடையாளம் கொடுக்க சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கிறவன்னா என்னென்னா, அதை நீங்களும் சிந்திக்கிற சிந்தனையை நாங்களும் சிந்தித்து அதனூடாக இந்த வாழ்க்கையை நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மனித வாழ்க்கையை வள்ளுவர் சொன்னாரே, வையத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொன்னாரே. இப்போ நாங்கள் தெய்வம் பண்ணோன்னு நினைக்கிற மூல ஸ்தானத்தில் தெய்வம் இருக்கிறாருன்னு நமக்குடியே உள்ள விட்டால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம தெய்வத்தோடைய விட்டுட்டாங்களேன்னு தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொன்னால் அதற்குத்தான் பெரிய அடியார்கள் பெருமக்களுடைய வரலாறுகள் எல்லாம் நம்முடைய சமயத்திலே இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த சிட்னி முருகனுடைய இந்த ஆலயத்திலே இன்று இரண்டாம் நாள் மகாநாட்டிலே உங்களோடு சேர்ந்து நாங்களும் கலந்து கொள்வது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றன. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒருங்கமைத்திருக்கின்ற எங்களுடைய தலைவர் செயலாளர் பொருளாளர்கள் எல்லாம் எப்படி யாழ்ப்பாண மண்ணிலிருந்து தாங்கள் வாழ்ந்தார்களோ அதுபோல் இங்கேயும் வந்து இந்த சமூகத்தையும் வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சிகளை பல சிரமங்களுக்கு மத்தியிலே ஒழுங்குபடுத்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் நன்றிகளைத்தான் சொல்ல முடியும் என்ற செய்தியை சொல்லி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்தும் நாங்கள் சிந்திப்போம், செயல்படுவோம் என்று கூறி முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசி கூறி அமைகின்றேன். ஓம் ஸ்ரீ.